ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து எஸ்-ட்ரைவ் மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் அண்ட் கீழ்கட்டளை சென்னை ப்ளஸ் எம்ஆர் மோட்டார்ஸ் கீழ்கட்டளை. நாங்கள் வந்து இப்போ புதுசாக வந்து யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவுக்கு என்னென்ன பண்ண போகிறோன்னா கார் சர்வீஸ் சம்மந்தமான விஷயங்களும் ப்ளஸ் இது கஸ்டமருக்கு காரை பற்றி என்ன தேவைகள் இருக்குது, எப்படி பண்ணணும், அர்ஜெண்ட்டாக வந்து ஒரு பிரேக் டவுன், ஒரு பஞ்சர், இதுமான விஷயங்கள் நான் இதில் வந்து ஃபுல்லாகவே ஷேர் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கார் பஞ்சர் ஆச்சுன்னா கஸ்டமர் எப்படி டயரை கழட்டி மாட்டுறது, இதை பற்றி வீடியோவை நான் போட போகிறோம். வெயிட் பண்ணுங்கள். இது வந்து ஒர்க் ஷாப்பில் வந்து என்னோடய காரு. இந்த கார் வந்து 24 hours பிரேக் டவுன் சர்வீஸ்க்காக யூஸ் பண்ணுறோம். கஸ்டமருக்கு வந்து 24 hours பிரேக் டவுன் சர்வீஸில் வந்து வண்டி எந்நேரம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வண்டி வந்து இடையில ஏதாவது ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் 24 hours அது சென்னை ஃபுல்லாகவே இந்த வண்டி வந்து ரன்னிங் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு வண்டி டயர் பஞ்சர் ஆச்சுன்னா கஸ்டமர் எப்படி டயரை கழட்டி மாற்றுறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து டெக்னீஷியன் மிஸ்டர் விஜய். இவர் வந்து இப்போது வந்து டயர் கழட்டி பண்ண போகிறாரு. இப்போது டயர் கழட்டுறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். டயர் வந்து பேக் சைடு டயர் வந்து பஞ்சர் ஆகிருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து டயர் பஞ்சர் ஆகுது வந்து இப்படி செக் பண்ணுறாரு. செக் பண்ணிவிட்டு டிக்கி வந்து ஓப்பன் பண்ணுறாரு. டிக்கியில் வந்து பார்த்திங்கன்னா வீல் ஸ்பேனர், ஜாக்கி, இந்த மாதிரி டூல்ஸ் ஐட்டம் இருக்கும். அதில் வந்து இது வந்து ஜாக்கி, இது வந்து வீல் ஸ்பேனர், இது வந்து ஜாக்கி லிவர், இது மூணுமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோன்னா டயர் சைடு நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து டயருக்கு அடியில் ஒரு ப்ளேஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஜாக்கி வந்து இதுதான் ஜாக்கி. ஜாக்கி வந்து ரைட் சைடு பண்ணிங்கன்னா இதே மாதிரி பெருசாகும். கீழே வந்து ஸ்டெப்பு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டெப்புக்கிட்ட வந்து ஜாக்கி வந்து வைக்கிறாரு. பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கி லைட்டாக தான் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து டயர் வந்து லூஸ் பண்ணணும். டயர் வந்து லூஸ் பண்ணுறது எப்படின்னா டயரோட ரைட் சைடு வந்து ப்ரெஷ் பண்ணணும். ஒன்று லூஸ் பண்ணுறாரு. இது வந்து டயர் வந்து ஃப்ரண்ட் வீலில் வந்து 2 கல் மாதிரி வச்சிடணும். ஏன்னா வந்து நம்ம ஜாக்கி போடும்போது வண்டி வந்து ஃப்ரண்டில் நகலக்கூடாமல் இருக்காங்க. 2 சைடுமே 2 கல் ஏதாவது வச்சுக்கலாம். கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டயரை வந்து லூஸ் பண்ணணும். இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது. அதனால் வந்து கையில் ப்ரெஷ் பண்ண முடியலன்னா காலில் வந்து ப்ரெஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு கையில் டைட் லூஸ் ஆகுது பார்க்கணும். அப்படி இல்லைன்னா காலில் வந்து ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணிங்கன்னா அது லூஸ் ஆகிடும். லூஸ் ஆனால் ஃபுல்லாக லூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து ஜாக்கி வந்து கரெக்டாக வச்சுன்னா ஜாக்கி வந்து ஹைட் பண்ணணும். ஜாக்கி ஹேண்டில் போட்டுட்டு வீல் ஸ்பேனருக்குள்ளே ஹோல்ஸ் மாதிரி இருக்கும் சில வண்டிகளில். அதை வச்சு இப்படி ரைட் சைடு தூக்குனிங்கன்னா வண்டி வந்து மேலே போயிட்டே இருக்கும். இது வந்து ஜாக்கி வைக்கும்போது கால் வந்து உள்ளே போடாமல் சைடில் தள்ளி உட்காந்துக்கிட்டு ஜாக்கி தூக்கணும். இப்போ ஜாக்கி வந்து தூக்கிட்டு இருக்காரு. வண்டி கொஞ்சம் கொஞ்சமாகவே ஹைட் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலி வந்து ஜாக்கி கரெக்டாக வச்சுக்காரா இல்லைன்ற செக் பண்ணி பார்க்குறதுக்கு தான் அந்த இதை பார்க்குறது. ஓகே, ஜாக்கி வந்து ஹைட் ஆகிடுச்சு. ஹைட் ஆகிட்டு ஒரு கையில் வந்து டயரை சுற்றி பார்க்கணும், சுற்றுதா இல்லைன்றது. சுற்றுப்பா. ஹேண்ட் பிரேக், வண்டியில் ஹேண்ட் பிரேக் போட்டிருக்காரு. இப்போ வந்து ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுவார். ஒரு டயரை வந்து சுற்றி பார்க்குறாரு. ஃப்ரீயாக சுற்றுது அப்படின்னா கீழே வந்து எது பிடி பண்ணணும் இல்லை. திருப்பி வந்து ஒரு கையில் டயரை பிடிச்சிட்டு அந்த வீல் நட்டை வந்து லூஸ் பண்ணி வெளியில் எடுக்கணும். லூஸ் பண்ணிட்டு இருக்க பாருங்கள். சிம்பிள் தான். இதுக்கு நம்ம வந்து வேறு ஒரு ஆளை நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஈஸியாக பண்ணக்கூடிய வேலை தான் இது.
எப்போவுமே வந்து லூஸ் பண்ணுறது எப்படி, டைட் பண்ணுறது எப்படின்னா, வண்டி எந்த நட்டு எடுத்தாலும் லெஃப்ட் சைடு வந்து டேர்ன் பண்ணிங்கன்னா, இதே மாதிரி லெஃப்ட் சைடு டேர்ன் பண்ணிங்கன்னா லூஸ். பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு அப்படியே டேர்ன் பண்ணிங்கன்னா லூஸ் ஆயிரும். இதே மெத்தேடு தான் டைட் பண்ணுறது. நான் உங்களுக்கு டயர் மாட்டும் போது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். வந்து லூஸ் பண்ணுறாரு. லூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே டைட் பண்ணி பார்க்குறாரு. இப்போ வந்து டயர் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஆட்டுறேன். சேக் பண்ணிட்டு தான் டயர் வந்து டைட்டாக இருக்குது. சில வண்டியில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணுன்னா, எந்திரிச்சு நின்று லெஃப்ட் சைடு காலை வச்சு தட்டணும். இது மாதிரி ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணோடனே வீல் நட் கலந்துருச்சு. கலந்தோடனே இது இப்போ ஸ்டெப்னி கிட்ட போகிறாரு. இது வந்து உள்ளே வந்து இப்போ வந்து வேறு ஒரு ஸ்டெப்னி உள்ளேருந்து ஸ்டெப்னி எடுத்துகிட்டு ஸ்டெப்னி வண்டியிலேருந்து எடுக்கிறாரு. இதான் ஸ்டெப்னி. வெளியிருந்து எடுப்பான். ஸ்டெப்னி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு காற்று இருக்கான்றது செக் பண்ணி பார்க்கணும். ப்ரெஷ் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக இருக்கா? ஓகே, கரெக்டாக இருக்குன்னா திருப்பி வந்து வந்துடணும். வந்து நல்லா வந்து டயருக்கு முன்னாடி இப்படி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு 4 போல்ட் ஒரு அந்த இடத்துல வச்சு அப்படியே ப்ரெஷ் பண்ணி போட்டுட்டு ஒரு கால் வச்சு மேலே பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து 1 நட் போடணும். கையிலே டைட் பண்ணுங்கள். அப்படியே ஆப்போசிட்டாக இன்னொரு நட்டு போடணும். இது வந்து கையில் டைட் பண்ணுங்கள். கையில் டைட் பண்ணிவிட்டு டயர் வந்து உள்ளே நல்லா ஃபோர்ஸாக தள்ளி பிடிச்சிக்கோங்க. நல்லா போஸ்ட் பண்ணிவிட்டு ஈக்குவலாக டைட் பண்ணிடுங்க. ரெண்டுமே ஆப்போசிட் போல்ட்டு போடணும். போட்டுட்டு எப்போவுமே டைட் பண்ணும்போது ரைட் சைடு டைட் பண்ணணும். பார்த்திங்களா, இதே மாதிரி ரைட் சைடு திரும்ப டைட் ஆயிரும். 4 போல்ட்டுமே எப்போவுமே கையிலே வந்து போஸ்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து மரம் எதுவுமே ஸ்லிப்பாகாமல் இருக்கும். 4 நட்டுமே ஃபுல்லாக கையிலே டைட் பண்ணுறாரு. ஓரளவுக்கு தான் டைட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஸ்பேனர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேனர் போட்டு இப்படி உட்காந்துட்டு ரைட் சைடை திருப்பணும். இதில் ரைட் சைடை திருப்பினீங்கன்னா டைட் ஆயிரும். ஃபுல்லாக டைட் பண்ணுறாரு. ஓரளவு தான் கையில் டைட் பண்ண முடியும். ஓரளவுக்கு டைட் பண்ணிக்கோங்க. அதை டைட் பண்ணும்போது ஆப்போசிட்டாக டைட் பண்ணுங்கள். பக்கத்தில் டைட் பண்ணாமல் ஒரு நட்டுக்கு ஆப்போசிட்டில் என்ன நட்டு இருக்கோ அதை மாதிரி டைட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆப்போசிட் டைட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டாக போகிறாரு. டைட் பண்ணதுக்கப்புறம் இது 10வது டைட்டு. ஆனால் வந்து ஜாக்கி இறக்கிட்டு அடுத்த டைட் பண்ணணும். அதனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இப்போ அடுத்த ஒரு ஜாக்கி வந்து இறக்க போகிறாரு. ஜாக்கி இறக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அங்கே ஃப்ரண்டில் கல் வச்சுருப்பீங்க. அந்த கல் வந்து கரெக்டாக இருக்கா இல்லைன்ற செக் பண்ணி பார்க்கணும். கரெக்டாக இருக்குது. ஏன்னா ஜாக்கி இறக்கும்போது வண்டி நகலும். அப்படி இல்லைன்னா வண்டியில் ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணிங்கன்னா ஹேண்ட் பிரேக் போட்டுக்கோங்க. ஹேண்ட் பிரேக் போட்டாலும் வண்டி நகலாது. இப்போ வந்து ஜாக்கி அவர் இறக்குறார். ஜாக்கி இறக்கும்போது மெதுவாக இறக்கணும். ஜாக்கி இறக்கிட்டே இருக்கார். இது வந்து பழைய டயர் பஞ்சர் ஆகுது. இது வந்து ஸ்டெப்னியாக எடுத்து யூஸ் பண்ண டயர். எப்போவுமே நம்ம ஸ்டெப்னி வந்து காற்று இருக்கா இல்லைன்ட்டு செக் பண்ணி வைக்கணும். டயரை பொறுத்தளவுக்கு எப்போ பஞ்சர் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போ ஜாக்கி வந்து அவர் ஃபுல்லாகவே டர்ன் பண்ணுறாரு. ஃபுல்லாக டர்ன் பண்ணிட்டோன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஜாக்கி இறக்கிட்டாரு. ஃபுல்லாகவே கையில் இறக்கிடலாம். ஃபுல்லாகவே டர்ன் பண்ணதுக்கப்புறம் ஜாக்கி வந்து ஃபுல் டைட் பண்ணிடுங்க. இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஹோல்ட் பண்ணிட்டு தான் வெளியே இழுக்கணும். ஃபுல்லாக வந்துடுச்சு. இப்போ வந்து வண்டியோட பேக் சைடு போய் நின்றுக்கிட்டு பேக் சைடு நின்றுட்டு கையில் அப்படி டைட் பண்ணிக்கணும். கரெக்டாக வீல் ஸ்பேனர் போட்டு அமுக்கணும். அவ்வளோதாங்க. இது டயர் பஞ்சர் போட்டாச்சு. டயர் பஞ்சர் போடுறதுக்காக வந்து நம்ம வண்டியில் எடுத்து வச்சுக்கலாம்.
பஞ்சர் போடுற வண்டியில் எடுத்து வச்சுக்கலாம். டூல்ஸ் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சிம்பிள் தாங்க. நீங்கள் வந்து உங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்மளது வந்து கார் 24 ஹவர்ஸ் சர்வீஸ் எம்ஆர் மோட்டார்ஸ்ன்றது கீழ்கட்டளை சென்னையில் இருக்குது. உங்கள் காரை சம்மந்தமாக எந்த கேள்விகள், எந்த குறைகள், அதே மாதிரி உங்களுக்கு வண்டி ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட், எனி ப்ராப்ளம்னாலும் என்னோடய நம்பர் நான் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் பிரேக் டவுன் சர்வீஸ் 7200006726 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாருக்கும் தேங்க்யூ.